ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ், வெல்கம் டு நேச்சர் லவர் விளாக்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கோபிச்செட்டி பாளையம் போயிட்டுருக்கோம். நீங்கள் உடனே இடத்த கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க. கொடிவேரி அணையை தான் பார்க்கலான்ட்டு. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நேச்சர் லவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நாங்கள் வீட்டிலேருந்தே டிஃபன்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். வழியில் நின்று சாப்பிட்டோம். நல்லா இருக்குது, வலை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வைக்கட்டுங்களா? இன்னொரு பாதி வைக்கட்டுங்களா? பாதி பாதி கஜேனுக்கு பாதி இதுமா இல்லை நீ சாப்பிட வர. கொடிவேரி டேம் கோபிச்செட்டி பாளையம்லேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வரும். ஸோ நாங்கள் திருப்பூர்லேருந்து கிளம்புறதுனால மொத்தம் நாங்கள் 8 பேர் போனோம். ஸோ ஒரு காரில் 4 பேரும் 2 பைக்கில் 2 பேரும் கிளம்பிட்டோம். திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கொடிவேரி டேம் ஒரு 60 கிலோமீட்டர் வருதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு ஒரு 75 கிலோமீட்டர் போல் வரும். கோபிச்செட்டி பாளையத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்ம கோபி ரீச் பண்ணிட்டோன்னா இந்த டேமுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸி. கோயம்புத்தூர்லேருந்து வரோன்னா நம்ம புளியம்பட்டி வழியாக கொடிவேரி அணைக்கு வந்துடலாம். திருப்பூர்லேருந்து போனோன்னா நமக்கு அவினாஷி போயிட்டு நம்பியூர் அந்த வழியாக போயிடலாம். ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு 1 டே பிளானுக்கு சூப்பரான இடம். நல்ல இயற்கையான சூழலுங்க. வழி எங்கேயும் நிறைய தண்ணி போயிட்டு இருந்தது. ஸோ நமக்கு இந்த தண்ணி எல்லாம் பவானி சாகர் அணையிலேருந்து தான் வருது அப்படின்ட்டு சொன்னாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இடம் எல்லாம். ஸோ இப்போ நம்ம கொடிவேரி அணையோடைய அந்த நுழைவு வாயில தான் பார்க்குறோம். ஸோ நாம் இப்போது இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன் அணை. ஸோ வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். கொஞ்சம் நேரம் ட்ராவல்லே நாங்கள் கொடிவேரி அணையோடைய என்ட்ரன்ஸ்க்கு சேர்ந்துட்டோம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் போகிற வழியிலையும் இருக்க பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸோ அங்கே இடம் இல்லை, நமக்கு சேஃப்டி வேணும்னா லெஃப்ட் சைட்லேயே கார் பார்க்கிங் இருக்குது. ஆமாண்ணா, எவ்வளோண்ணா? ஒரு வண்டிக்கு 10 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்க்கிங்கில் 2 வீலரையும் காரையும் பார்க் பண்ணிட்டோம். 2 வீலருக்கு ஒரு வண்டிக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, காருக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ 2 வீலர் இருக்கிற இடத்துலையே இன்னும் கொஞ்சம் பேக் சைடில் போனீங்கன்னா நம்ம கார் எல்லாமே சேஃபாக பார்க் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி வழி எங்கிலும் 2 பக்கமும் நிறைய கடைங்க இருக்கும், ஸ்நாக்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பார்க்கிங்லேருந்து உள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் இங்கே பேனரும் கட்டியிருப்பாங்க, காவல்துறை அங்கே என்னென்ன நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்றது. ரைட் சைட்லேயும் அந்த நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஆர்ச்சுக்கு ரைட் சைட்லேயும் ஒரு பார்க்கிங் இருக்குது. இப்போ நம்ம டேமுடைய என்ட்ரன்ஸ்க்கு நெருங்கிட்டோம். நீங்கள் பார்க்கலாம், டிக்கெட் கொடுக்குற இடம் இதுதான், லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். ஸோ டிக்கெட்டோடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 5 ருபீஸ் தான், ரொம்ப சீப்பஸ்ட்டு டிக்கெட் தான் இது. இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான இடத்துக்கு இந்த 5 ருபீஸ்ன்றது ரொம்ப சூப்பரான விஷயம். டிக்கெட் வாங்கிட்ட பிறகு அங்கே நிற்கிறவர்கிட்ட நம்ம டிக்கெட்டை காமிச்சிட்டு டேமுக்குள்ளே என்ட்ராயிடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அழகான கால்வாய் இருக்கும், ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய மீன்லாம், குட்டி குட்டி மீன்லாம் தெரியுது, தண்ணி வாத்தெல்லாம் கூட நீந்திக்கிட்டு இருந்தது நாங்கள் பார்க்கும்போது. ஸோ உங்களுக்கு அது சின்னதாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் லீவ் போச்சு. ஸோ இந்த ஹாலிடேஸ்க்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே ஆயுத பூஜை அன்றைக்கி அந்த மதகுகள் ஓப்பன் பண்ணுற அந்த இதுக்கெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு எல்லாமே பூஜை போட்டு அழகாக வச்சுருந்தாங்க. இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேக் சைடு வாட்டர் ஃபுல்லாக தேங்கி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்த அந்த இதுதான் ஓப்பன் பண்ணுறது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நீர்வளத்துறை மூலிமா போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா ஃபுல்லாக அழகான இந்த மாதிரி ஓவியங்கள் எல்லாம் செவுத்தில் அழகாக வரைஞ்சி வச்சுருப்பாங்க. இந்த ரைட் சைடில் போகிற வழி தான் டேமுக்கு போகிற வழி. லெஃப்ட் சைடில் படகுன்னு போட்டிருக்கோம். ஸோ அது படகு கிடையாது, ஆக்சுவலாக பரிசல் சவாரி தான் அங்கே இருக்குது. ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது ரைட் சைடில் டேமை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே தான் எல்லாம் குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி இடம் நமக்கு இங்கே தான் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம பெரிய டேம்னு சொல்கிறத விட செக் டேம் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டான வேர்டாக இருக்கும். ஸோ இது பெரிய டேம் மாதிரி இருக்காது, ஒரு அணை ஃபுல்லாக கட்டி அதில் தண்ணி ஃபுல்லாக வழிஞ்சி போயிட்டே இருக்கும். ஸோ மழைக்காலங்களில் ரொம்ப நிறைய தண்ணி வரும்.
சுற்றி நீங்கள் பார்க்கலாம், ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் கடைங்க இது எல்லாமே இருக்கும். இங்கே ஃபுல்லாக அந்த மணல் இருக்கும். இந்த இந்த சைடில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுலேருந்து நம்ம இறங்கி நம்ம நேராக போனோம்னா இதை பாருங்கள், நமக்கு வந்து அழகான அந்த வாட்டர் ஓவர்ஃப்ளோ ஆகிற வியூ வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். பட் இங்கே என்னன்னு தெரில, நான் வரும்போது ஃபுல்லாக அனல் நிறைய இருந்துச்சு. தண்ணியில் போய் நின்னா மட்டும்தான் கூலிங்காக இருந்தது. வெளியே ஃபுல்லாக வந்து பயங்கர அனலாக இருந்தது. ஸோ 2 நாள் வந்து ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் லீவுன்றதுனால பயங்கர கூட்டங்க. ஸோ நாங்கள் இங்கே ரீச் ஆகும்போது கிட்டத்தட்ட 11:30 போல் ஆயிடுச்சு. கிட்டேயே போக முடியாது, அவ்வளோ ரஷ் இருந்தது. ஸோ வெயிட் பண்ணி தான் பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் வெயிட் பண்ணி ஒருத்தராக வந்த பிறகு தான் போய் குளித்தாங்க. ஸோ என்னால் வந்து கேமராலாம் வச்சுட்டு உள்ளே போய் நான் பண்ண முடியல. ஸோ நான் வெளியே இருந்து எல்லாமே ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபேமிலியெல்லாம் இப்போ என்ஜாய் பண்ணிட்டு வரும்போது சொன்னாங்க, பயங்கர வேகத்தில் வந்து தண்ணி வருது, உடல் வலியெல்லாம் வந்து போயிடும் குளித்தா, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. ஸோ எனிவே இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த டேமுடைய டீட்டெயில்ஸை கொஞ்சம் பார்ப்போம். ஸோ இந்த டேம் வந்து பவானி ஆற்றின் குறுக்கே தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. 1125ஆம் வருடம் வந்து கொங்கல்வன் வெட்டுவா கவுண்டர் அப்படின்ற அரசரால் இது கட்டப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேம்லேருந்து 2 பக்கம், அதாவது வடக்கு பகுதியிலையும் தெற்கு பக்கமாகவும் 2 கிளைகளாக பிரியுது தண்ணி. ஸோ வடக்கு பக்கம் வந்து அரக்கன்கோட்டை அப்படின்ற பகுதிக்கு வந்து இதுலேருந்து பிரியுது. தெற்கு பக்கம் வந்து தடாப்பள்ளி அப்படின்ற பக்கத்துக்கு தண்ணி பிரியுது. அது மட்டும் இல்லாமல் கோபிச்செட்டி பாளையம் ஃபுல்லாகவே முக்கிய நீர் ஆதாரமாக இந்த அணையிலேருந்து போகிற தண்ணி வந்து யூஸ் ஆகுதுங்க. நல்ல ஒரு 1 மணி நேரம் கொண்டாட்டமான குளியலுக்கு பிறகு வந்து எல்லோரும் வந்து அங்கேருந்து நம்ம புறப்பட்டு வெளியே வந்தோம். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைங்களை பார்க்கலாம். ஸோ அந்த பிரிட்ஜு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே கிடைக்குது, நமக்கு சாப்பாடும் இருக்குது. பட் நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே மதியம் லஞ்சும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். ஸோ வெளியே இடத்துல எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாதுன்றதுனால சில பேர் வந்து நல்லாவே இருக்குன்னாங்க, சில பேர் வந்து பழைய ஃபிஷ்ஷு தான் கிடைக்குது அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ அந்த விபரீத விளையாட்டுக்கு நாங்கள் போகல. ஸோ ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே பக்கம் வந்தீங்கன்னா அழகான ஒரு கோயிலும் இருக்குது. இங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டவர் மாதிரி கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த நம்ம வந்து படகு இல்லம்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் பார்க்கலாம், அழகான ஒரு டவரும் இருக்கும். ஸோ மேலே ஏறி பார்த்தா நல்ல வியூ கிடைக்கும். பட் அது வந்து லாக்கில் தான் இருக்குது, மேலே ஏற முடியல. ஸோ அங்கேருந்து நான் எனக்கு கிடைச்ச வரைக்கும் வந்து ஷூட் பண்ணேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வந்து இந்த அணையை பற்றின நீரியல் விபரம் எல்லாம் வந்து அழகாக வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வேணும்னா பாஸ் பண்ணி நிற்க வச்சு படிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அழகான காட்சிகள்லாம் ரசித்து முடிச்சுட்டு ஸோ அங்கேருந்து நீங்கள் அந்த டவருக்கு பக்கத்துலேயே வந்தீங்கன்னா அழகிய சின்ன சிறுவர் பூங்கா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ உள்ளே நம்ம என்ட்ரு ஆனோம்னா நல்லா சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம்னா அங்கேயே உட்காந்து அழகாக நம்ம சாப்பிட்டுடலாம். ஸோ குரங்கு தொல்லையும் நிறைய இல்லை, எந்த குரங்கும் நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி முடிச்சிங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருந்தார். ஸோ பட் அவர் எந்த டிஸ்டர்பும் பண்ணல, நிறைய சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க, சாப்பிட்டுட்டு அவர் போயிட்டார். ஸோ ஒரே ஒரு 2-3 குரங்கு தான் பார்த்தோம், நிறைய இல்லை. ஸோ அந்த விஷயத்தில் வந்து பரவாயில்ல. இங்கே இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து செம சூப்பரான ஒரு அட்ராக்ஷனான வியூ கிடைக்கிற இடங்க இது. நல்ல ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.
எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த டால்ஃபின் நோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மீன் வடிவத்தில் அந்த கூராக இருக்கிறதுனால அப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அங்கேருந்து நம்ம பார்த்தோன்னா பவானி ஆறுடைய அந்த அழகான வியூ வந்து சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பரிசல் சவாரி போகிறவங்கெல்லாம் வந்து அந்த இதுலேருந்து போகிறத நம்ம அழகாக நம்ம பார்த்து ரசிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நாங்கள் போன அன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே மேகமூட்டமாக இருந்ததுனால வானம் வந்து நீல கலரில் இல்லை. ஸோ அந்த நீல கலராக இருந்துச்சுன்னா அந்த பிரதிபலிப்பு இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ எனிவே அங்கேருந்து நாங்கள் பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா அந்த பார்க்குக்குள்ளேயே இந்த மாதிரி நிறைய ஊஞ்சல்கள், இந்த மாதிரி பொழுதுபோக்குறதுக்கான விஷயங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஃபேமிலியோடு நம்ம போனோம்னா சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. பார்க் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டுங்க. ஸோ அங்கேருந்து நாங்கள் வெளியே வந்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பரிசல் சவாரி போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்தது. ஸோ அங்கே வந்து என்னென்னா, ஒரு பரிசலுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 8 பேரை வந்து உட்கார வைக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு வந்து ₹50 சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னா, ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வந்து நம்ம ஃபோட்டோவும் வீடியோ எடுக்கலான்றதுனால 2 ஃபேமிலியும் 2 பரிசலாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஸோ ஒரு ஆளுக்கு ₹50. கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரம் போகிறாங்க. பரிசல் சவாரி வந்து நம்ம செய்ய போகும்போது வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணேன். அங்கே லைஃப் ஜாக்கெட் இருக்குது, பட்டு யாருக்குமே அது கொடுக்குறதில்ல. என்ன ரீசன்னு தெரில. கொஞ்சமாக தான் இருந்தது. பட் அது கேட்டோம் நாங்கள், எவ்வளோ ஆழங்க இருக்கும்னா ஒரு 6 அடியிலேருந்து 8 அடி போல் ஆழம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதுவும் வந்து அதிகம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நீச்சல் தெரியாதவங்களுக்கு அது கஷ்டம்தான். ஸோ லைஃப் ஜாக்கெட் வந்து கம்பல்சரி அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு போர்டு வைக்கலாம். அது ஏனோ அந்த சேஃப்டி இது வந்து அங்கே இல்லை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, அந்த பரிசல் சவாரி போகிறோம் இல்லைங்களா, ஸோ ₹50 தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் தூரம் போயிட்டோன்னே அவங்களே வந்து நமக்கு கேட்குறாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுன்னா சொல்லுங்கள், ஒரு ஆளுக்கு ₹100 கொடுங்க. நாங்கள் போயிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே நிறுத்தி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அந்த ஓரமாகவே அழைச்சிட்டு வருவோன்னு. ஸோ எங்களுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நல்லா பீஸான இடமா இருந்தது. ஸோ ஓகே அப்படின்னு ப்ரொசீட் போனோங்க. உண்மையிலேயே சொல்லணும், ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அந்த காமான தண்ணியில் வந்து அழகாக வந்து அந்த க்ரீனரியை பார்த்துட்டு ரசிச்சுட்டே வந்து கொஞ்சம் தூரம் போனோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 மினிட்ஸ் போல் வந்து எங்களுக்கு வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க. பட் நம்ம அந்த ₹50 போனோன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. நடுவில் இந்த மாதிரி வந்து அந்த பரிசலில் வந்து துடுப்பை போட்டு ரவுண்டாக ஃபாஸ்ட்டாக சுற்ற வைக்கிறாங்க நம்மளை. அது வந்து ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. ரொம்ப பயந்தோம் ப்ளஸ் ரசித்தோம், ரெண்டுமே நடந்தது அந்த இடத்துல. த்ரில்லிங்கான அந்த பரிசல் சவாரியை வந்து நம்ம அழகாக வந்து ரைட் பண்ணி முடிக்க போகிறோம். ஸோ ரொம்பவே வந்து அற்புதமாக இருந்துச்சுங்க. எனக்கு படகு சவாரி போகிறத விட அந்த பரிசல் சவாரி வந்து ரொம்ப நேச்சராக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிது. ஸோ ஏன்னா தண்ணியை வந்து ரொம்ப அருகாமையிலேருந்து நம்ம பார்க்க வரோம். இந்த பிரிட்ஜு வியூ வந்து சூப்பராக இருக்குங்க அங்கேருந்து பார்த்தீங்கன்னா. ஸோ எனக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து அந்த பிரிட்ஜு மேலே போய் ஷூட் பண்ணி எப்படி இருக்குது வியூன்ற மாதிரி பார்க்கணுன்ற ஒரு ஆவல் ஏற்பட்டுச்சு. ஸோ நாங்கள் வந்து இப்போ ஓரம் வந்துட்டோம். ஸோ அங்கே அந்த பரிசல் சவாரியை முடிச்சுட்டு நான் அந்த பிரிட்ஜு பக்கமாக போனேன். ஸோ பிரிட்ஜு பக்கமாக போயிட்டு மேலேருந்து எப்படி இருக்குன்னா இந்த வியூ தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் க்ரௌடு. இன்னும் போக போக வந்து ஜனம் வந்து ஏறிட்டே தான் இருந்தது, குறையிற இதுவே இல்லை. எல்லாமே லீவ் நாள். ஸோ அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் இருந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். மறக்காமல் நேச்சர் லவர் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அழகான வீடியோவில் நம்ம சந்திப்போம். டில் தென், பாய் பாய்.